ப்ரௌசரில் SCRCPYன்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுங்கள். ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜில் டிஸ்பிளே அண்ட் கண்ட்ரோல் யுவர் ஆண்ட்ராய்டை ஓப்பன் பண்ணுங்கள். வெப்சைட் ஓப்பன் ஆகும். வெப்சைட்டில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா சிஸ்டம் ரெக்யர்மெண்ட் இருக்கும், அதை செக் பண்ணிக்கிறங்க. மொபைல் ரெக்யர்மெண்ட் வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 5க்கு மேலே தான் சப்போர்ட் பண்ணும். என்னோடய சிஸ்டம் விண்டோஸு அதனால் விண்டோஸ் பேக்கேஜை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். டவுன்லோடு முடிஞ்ச பிறகு OS C டிரைவை ஓப்பன் பண்ணி நியூ ஃபோல்டர் ஒன்று உருவாக்கி அதை SCRCPYன்னு ரீநேம் பண்ணிக்கிறேங்க. முடிஞ்ச பிறகு டவுன்லோடு ஃபோல்டரை ரைட் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா செலக்ட் ஃபோல்டர் கேட்கும். அதை SCRCPY ஃபோல்டர் கொடுங்க. எக்ஸ்ட்ராக்ட் முடிஞ்ச பிறகு கமாண்ட் ப்ராம்ப்டை ரன் அஸ் அட்மினை ஓப்பன் பண்ணிக்கிறங்க. கமாண்ட் ப்ராம்ப்டில் கீழே உள்ள அந்த ஃபார்முலாவை அப்படியே டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா மொபைல் ஸ்க்ரீன் டிஸ்பிளே ஆகிடும். ரெண்டாவது மெத்தட் ஒன்று இருக்குது. ரெண்டாவது மெத்தடில் சிஸ்டம் ப்ராப்பர்ட்டிஸை ஓப்பன் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் சிஸ்டம் செட்டிங்கை ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் என்விரான்மெண்ட் வேரியபிளை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் பேத்துங்கிறத கிளிக் பண்ணுங்கள். புது விண்டோவில் நியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் SCRCPYயோட அட்ரஸை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு SCRCPY ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு காப்பி பண்ணி கொண்டு வந்து பாக்ஸில் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஓகே கொடுத்துட்டு பேக் வந்துட்டிங்கன்னா மொபைல் செட்டிங் போகணும். மொபைல் செட்டிங்கில் அபவுட் ஃபோனை ஓப்பன் பண்ணி பில்டு நம்பரை 2 கிளிக் பண்ணிங்கன்னா நோ நீட் யூ ஆர் ஆல்ரெடி டெவலப்பர்னு வரும். அதுக்கும் பிறகு டெவலப்பர் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி அதில் USB டிபாகிங்கை ஆன் பண்ணிக்கிடுங்க. ஆன் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு பேக் வந்து SCRCPY ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷனை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா மொபைலில் ஒரு பர்மிஷன் கேட்கும். அந்த பர்மிஷனை ஓகே கொடுத்தீங்கன்னா மொபைல் ஸ்க்ரீன் PCயில் டிஸ்பிளே ஆகிடும்.